பகல் நேரங்கள்ல சில்லுன்னு காத்து படும்போதோ, இல்ல சில்லுன்னு இருக்கிற தண்ணீல கை போடும்போதோ, இல்ல டஸ்ட் படும்போதோ, எனக்கு ஒரு அடுக்கு தும்மல் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி இல்லைன்னா, ஒரு மாசத்துக்கே ஒரு 6 தடவ, 7 தடவ எனக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா, நீங்க பார்க்க வேண்டியது பிளட்ல அலர்ஜிக் லெவல் ஜாஸ்தியா இருக்கான்னு தான். அதுக்கு உண்டான டெஸ்ட் என்னன்னா, IgE அண்ட் CBC. சப்போஸ் உங்க அலர்ஜி லெவல் ஜாஸ்தியா இருந்தா கட்டாயமா பக்கத்துல இருக்கிற டாக்டரை பார்த்து கம்ப்ளீட்டா கியூர் ஆகிற வரைக்கும் மெடிசன்ஸ் எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து என்ன டிசீசஸ் வரக்கு சான்சஸ் இருக்குன்னா, உங்களோட அட்ரிகேரியா, அதாவது உடம்புல தடிப்பு வருது, அரிப்பு வருது, திடீர்னு மறைஞ்சு போயிருது, திரும்ப அரிப்பும் தடிப்பும் வர மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ரிப்பீட்டட் எபிசோட்ஸ் நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அது அட்ரிகேரியாவாக இருக்கலாம். இல்ல நைட்டு நான் படுக்கும்போது எனக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருக்கு, இருமல் இருக்கிற மாதிரி இருக்கு, அடிக்கடி ஒரு விசில் சவுண்ட் வர மாதிரி இருக்குன்னா அது வீசிங்கா கூட டெவலப் ஆயிருக்கலாம். ஸோ உங்க அலர்ஜி லெவல ரைனைட்டிஸா இருக்கும் போதே ஒரு சின்ன மெடிசன்ஸ் எடுத்து கம்ப்ளீட்டா கியூர் பண்ண பாருங்க. அப்படி இல்லாட்டி அடுத்தடுத்த டிசீஸும் சேர்த்து நீங்க கியூர் பண்ற மாதிரி இருக்கும். தேங்க்யூ.